ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராயனஜுவா கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நமக்கும் நம்ம குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச பேர்ட்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி ராயனஜுவா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் உடனே பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேரட்டோட நேம் ப்ளூ அண்டு எல்லோ மேக்கோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேரட்டை வந்து ப்ளூ அண்டு கோல்டு மேக்கோன்னு சொல்கிறாங்க. இந்த பேரட் சவுத் அமெரிக்கன் பேரட்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபுஜேராவில் ஒரு ஷாப்பில் எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த பேரட்டோட மேலே பார்த்திங்கன்னா ப்ளூ கலராக இருக்குது. அதோட வயிறு வந்து லைட் ஆரஞ்சு கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஹெட்டில் க்ரீன் கலராக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். அதோட கழுத்தை பாருங்களேன், ஒரு மாதிரி பிளாக் கலராக இருக்குது. அதோட ஃபேஸை சுற்றி ஜீப்ராவுக்கு எப்படி கோடு கோடாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குமோ அதோட ஐஸை சுற்றிலும் அந்த ஜீப்ரா கோடுகள் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதோட வாய் நல்லா பெருசாக நீளமாக இருக்குது. அதோட வாய் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. கையெல்லாம் கொடுத்தா நல்லா கொத்துற அளவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிளாக்காக இருக்குது அதோட வாய் பாருங்கள். அது அழகாக அதோட ஃபுட்டு வச்சுருக்க பவுலில் ஏறி நின்று அந்த சீட்ஸை சாப்பிடுது. அந்த சீட்ஸில் உள்ள ஸ்கின்னை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அழகாக உள்ள விதையை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுது. பாருங்கள், அதோட உடம்பு ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது. ரெக்கை ஃபுல்லாகவே ப்ளூவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதோட ஹெட்டு நல்லா க்ரீன் கலராக இருக்குது. ஒரு 4-5 கலர் மிக்ஸ் ஆகி அழகாக இருக்குது இந்த பேரட். இந்த பேரட் வந்து பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா பெருசாகவும் இருக்குது. யூஏஇயில் இதோட ரேட் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பேரட் 4500 திரம்ஸ்லேருந்து 7500 திரம்ஸ் வரை விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பேரட்டே 1500 திரம்ஸாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ரேட்டாக இருக்குது இந்த பேரட்ஸோட ரேட்டெல்லாம். அதோட விங்ஸில் ரெக்கையில் பாருங்கள், மேலே ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது, ஆனால் கீழே ஃபுல்லாக வயிற்று பகுதியிலேருந்து எல்லோவாக இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட காலெல்லாம் நல்லா பெருசாக நீளமாக இருக்குது. நம்ம இந்த பேரட் அதோட கிட்ட குறித்து சாப்பிட்றப்ப அதோட உடம்பு ஃபுல்லாக குளிக்கிக்கிட்டே இருக்குது. நமக்கு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் குட்டீஸ் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
bad? No, the Kalba Macaw. What you are trying to say? When I didn't tell them one little book, somehow. Kalba Indra. We are coming. Ada tomorrow. Ada actually Who is hote हैं? हमारे पाले अरे था? अरे हमारे पाले अरे था ना? Lavender? I think yeah, it is lavender. That is fine. Ada. Hey, hey. बात करेगा Lekker box samshan jag ser här att det kan man så bara ni. अभी नहीं चाहिए भैया अच्छा बाबा नहीं आएगा अभी रोटी चाहिए कबीर का هذا تبع اللبن 5 निमिष لا والله انا كنت وانا دي كل شيء ميكو ميكو هذا ما من هذا என்ன ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் குட்டீஸ் கூட இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பார்க்குறப்ப நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நம்ம குட்டீஸ் கூட சேர்ந்து பார்க்குறப்ப இன்னும் அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பேர்ட்ஸ் வீடியோலாம் காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதை பார்த்து நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ரயான் ஜுவா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரயான் ஜுவா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.